ஹாய் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்னைக்கு வந்து ஒரு ரெக்வஸ்டட் வீடியோ தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். வாட் இஸ் இன்சைட் மை ஃப்ரிட்ஜ் டூர், அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லெட்ஸ் கெட் இன் டு த வீடியோ. ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ஒரு எல்ஜி மாடல் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தாங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் மேரேஜ் ஆகி போய் சேர்ந்து வாங்கின ஃபஸ்ட் எலக்ட்ரானிக் ஐட்டம் வந்து இந்த ஃப்ரிட்ஜ் தான். ஆல்மோஸ்ட் இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து 8 வயசு ஆயிடுச்சு. ஸோ இப்போ வாங்க உள்ளே நான் வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரிட்ஜ் மேட்டு, ஃப்ரிட்ஜ் கவரு அந்த மாதிரி எதுவுமே வந்து நான் யூஸ் பண்ணலைங்க. ஃப்ரிட்ஜுக்கு அப்படின்னு ஸ்பெஷலான கேர் எப்போவுமே வந்து நான் கொடுக்கறதில்ல. திங்ஸ் எல்லாமே அப்படியே தாங்க ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். டஸ்ட் எல்லாம் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அப்பப்போ வைப் பண்ணி எடுத்துருவேன், அவ்வளோதான். ஃப்ரிட்ஜுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரூட் பேஸ்கெட் வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு டெக்கார்க்காக கெச்சப் பாட்டில் இருக்கு இல்லையா, அதில் வந்து பெபல்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு ஆர்டிஃபிஷியல் லீஃபும் வச்சுருக்கேன். அவ்வளோதான் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் மேலே இருக்கும். தென் டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு டோர் சைட் பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். மேலே வந்து கொஞ்சம் சாக்லேட்ஸு, லாலிபாப் இதெல்லாம் வந்து வச்சுருக்கேன். என்னோடய பசங்களுமே வந்து சாக்லேட்ஸ் சாப்பிடுவாங்க. எனக்குமே வந்து ஸ்வீட் கிரேவிங் வந்து அதிகமாக இருக்குங்க. டெய்லியுமே வந்து ஒவ்வொரு மீல்ஸ்க்கு அப்புறமும் எனக்கு ஏதாவது ஸ்வீட் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும். ஸோ கொஞ்சம் சாக்லேட் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து எசன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, வெண்ணிலா எசன்ஸு, ஸ்ட்ராபெரி, ரோஸ் எசன்ஸு அந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். சம்டைம்ஸ் ஏலக்காய் இதெல்லாம் வந்து பவுடர் பண்ண டைம் இல்லை அப்படின்னா கார்டமம் எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிப்பேன். ஸோ அந்த மாதிரியும் வச்சுருக்கேன். அவ்வளோதான் வந்து டாப்பில் இருக்குது. நெக்ஸ்ட்டு கீழே பார்த்திங்கன்னா ஒரு புல் அவுட் மாதிரி இருக்குங்க. அதில் வந்து நெயில் பாலிஷ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு நெயில் பாலிஷ் அப்படின்னா ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுருப்பேன், வார்ட்ராப்லேயும் வச்சுருப்பேன், எல்லா இடத்துலையுமே வந்து நெயில் பாலிஷ் வந்து இருக்கும். மோஸ்ட்லி வந்து பர்பிள் அண்ட் பிங்க் ஷேடில் தான் வந்து நான் வாங்கி வச்சுருப்பேன். ஃப்ரிட்ஜில் வந்து நெயில் பாலிஷ் ஸ்டோர் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்து நான் வச்சுருக்கேன். தென் கீழே இருக்க ஷெல்ஃபில் வந்து ஒரு குட்டி மீல் ப்ரிப்ரேஷன் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து டேமரின் பேஸ்ட்டு. நான் சாம்பாருக்கெல்லாம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்து ஆட் பண்ணிப்பேன். புளி ஊற வச்சு அதை பிசைஞ்சு சாறு எடுத்து, அதை விட எனக்கு இது ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். தென் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் சாண்ட்விச் பண்ணிவிட்டு க்ரீன் சட்னி வந்து மிச்சம் இருந்துச்சு, அதை இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். தென் இது வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு இது வந்து பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தொளித்து இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேங்க. எப்போவாவது அவசரமாக குக் பண்ணும்போது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. தென் இது வந்து கருவேப்பந்தலை இருக்கு இல்லையா, அது வந்து நிறைய ஆட் பண்ணி ஒரு இட்லி பவுடர் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. கருவேப்பந்தலை வந்து எதுலையெல்லாம் ஆட் பண்ண முடியுமோ அதில் எல்லாத்துலேயுமே நான் வந்து சேர்த்துப்பேன். ஸோ ஹேருக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அவ்வளோதான் வந்து இந்த ஷெல்ஃபில் இருக்குங்க. அதுக்கு கீழே இருக்க ஷெல்ஃபில் வந்து ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. பீஸா அண்ட் சைனீஸ் ஐட்டம் ப்ரிப்பேர் பண்ணும்போது தேவைப்படுற சாஸஸ் எல்லாம் வந்து இங்கே வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் மயோனைஸ், சாக்லேட் சிரப், ஆலிவ்ஸ், பீனட் பட்டர், கோகோ பவுடர், சாக்லேட் ஸ்ப்ரெட் அந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக தாங்க யூஸ் பண்ணுவேன். பீஸாலாம் பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். தென் அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ண மசாலா பேக்கெட்ஸ், ரேராக யூஸ் பண்ணுற மசாலா பேக்கெட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கிளிப் போட்டு ஸ்டோர் பண்ணும்போது அதோடய ஃப்ரெஷ்னஸும் வந்து ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். ஸோ அவ்வளோதான் வந்து டோர் சைடில் வச்சுருக்காங்க. இந்த வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுற பழக்கமே எங்களுக்கு இல்லை. சம்டைம்ஸ் ஜூஸ் பாட்டில்ஸ் மட்டும் வச்சுருப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் டாப்பில் பார்த்திங்கன்னா குட்டியான ஃப்ரீசர் இருக்குங்க. ஃப்ரீசர் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது எனக்கு. இதனால் வந்து ஐஸ்கிரீம்ஸு, ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் இப்போதைக்கு எதுவுமே வைக்கல. இதில் வந்து ஃப்ரோசோன் கார்ன், ஃப்ரோசோன் பீஸ், அதுக்கப்புறம் ஃப்ரோசோன் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் வந்து வச்சுருக்கேன். தென் இந்த ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா குக்கும்பர் ஐஸ் க்யூப் வந்து வச்சுருக்கேங்க. நான் ஐஸுக்கு, ஃபேஸுக்கெல்லாம் வந்து இது யூஸ் பண்ணுவேன். ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் இந்த சம்மருக்கு. தென் இது வந்து லெமன் நிறைய வாங்கிட்டு வரும்போது இந்த மாதிரி ஐஸ் க்யூப் ட்ரேயில் வந்து ஊற்றி வச்சுப்பேன். ஸோ தட் தேவைப்படும் போது ஒரு க்யூப் எடுத்து நான் யூஸ் பண்ணிப்பேன். தென் அங்கே உள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தயிர் மேலே இருக்கும் பார்த்துருக்கீங்களா, ஆடை, அதை வந்து நான் டெய்லி கலெக்ட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதுதான்.
ஸோ அவ்வளோதான் பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் செக்ஷனில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு கீழே ஃப்ரெஷ் ஜோன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து ஃபுல்லாக டைரி ஐட்டம் மட்டும்தாங்க வச்சுருப்பேன். நாங்கள் வந்து பேக்கெட் மில்க் தாங்க யூஸ் பண்ணுறோம். ஸோ பால் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சீஸ் ஸ்லைஸு, மொசரெல்லா சீஸு, பன்னீர் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். தென் பார்த்திங்கன்னா வீட்லேயே நானே ப்ரிப்பேர் பண்ணுற கீ வந்து எங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக இல்லை. ஸோ தட் கடையில் வந்து பட்டர் வாங்கிட்டு நான் வந்து அதிலேருந்து கீ ப்ரிப்பேர் பண்ணிப்பேன். கீயாக கடையில் வாங்குறத விட பட்டர் வாங்கி கீ பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் செரிஸ் வந்து வச்சுருக்கேன். சினமன் பவுடர் வந்து வச்சுருக்கேன். தென் இது வந்து பார்த்திங்கன்னா கோகோனட்டு ஒரே டைம் வந்துட்டு துருவி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நான் வந்து வச்சுப்பேன். ஸோ பொரியல்லாம் பண்ணும்போது டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டைம் வந்து கோகோனட் துருவிட்டுருக்க தேவையில்லை. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த செக்ஷனில் இருக்குது. அதுக்கப்புறம் இதுக்கு கீழே இருக்க ரேக்கில் வந்து கொஞ்சம் பேஸ்கெட்ஸ் எல்லாம் வச்சுருக்கேங்க. இதில் இருக்க ஒரு பேஸ்கெட்டில் பார்த்திங்கன்னா சன்னாலாம் இருக்குது இல்லையா, அது எல்லாத்தையும் சோக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிப்பேன். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது இது ஒரு 20 டேஸ் வரைக்குமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எனக்கு எப்போ வேணுமோ அப்போ டக்குன்னு எடுத்து நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன், ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸுமே வந்து வந்துடும். ஸோ அது இன்னும் ஹெல்த்தியும் கூட. சம்டைம்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் காலி ஆகிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி சன்னா ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சன்னா மசாலா அந்த மாதிரி கூட ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நான் பச்சை பயிர்லேயும் ஸ்ப்ரவுட்ஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேங்க. அது வந்து இப்போ காலி ஆகிடுச்சு. ஸோ அந்த ஸ்பேஸ் வந்து எம்டியாக தான் இருக்குது இப்போது. ஸோ அவ்வளோதான் வந்து இந்த பேஸ்கெட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்க 2 பாக்ஸு, அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்க பேஸ்கெட் பற்றி சொல்லியே ஆகணுங்க. இது ஒரு சூப்பரான ஸ்பேஸ் சேவிங் ஆர்கனைசர். ஒரு நீட் ஃபினிஷுமே வந்து கொடுக்குது. இதில் ஒரு பாக்ஸில் வந்து நான் கேரட் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. கேரட் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா கேரட் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கேரட் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். எனக்கு வந்து கேரட் 2-3 டேஸ்லேயே காலி ஆகிடும். ஸோ நான் அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணுறேன். தென் இன்னொரு பாக்ஸில் வந்து எக்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு ஸ்பேஸ் சேவிங் ஆர்கனைசர். இதே மாதிரி நீங்கள் கறி லீவ்ஸ், கொரியாண்டர் கூட இந்த பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 3 தனித்தனி கம்பார்ட்மெண்ட்ஸ் வந்து இருக்குங்க. இதில் வந்து நம்ம எவ்ரிடே குக்கிங்க்கு தேவைப்படுற கறி லீஃப், கொரியாண்டர் லீஃப், க்ரீன் சில்லி இந்த 3மே வந்து ஒரே பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ தட் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர், மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம சவுத் இண்டியன் குக்கிங்கில் வந்து இந்த 3 இல்லாமல் ரெசிபீஸ் எதுவுமே இருக்காதுங்க. கறிவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இல்லாமல் நம்ம எந்த ரெசிபியுமே சமைக்க மாட்டோம். ஸோ இது வந்து எவ்ரிடே எடுக்கிறதுனால இந்த ஒரே பேஸ்கெட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்துகிட்டு நம்ம உள்ளே வச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு கீழே இருக்க ரேக்கில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க ஒரு பேஸ்கெட்டில். வெளியே வந்து ஃப்ரூட்ஸ் காலி ஆகிடுச்சு அப்படின்னா இதிலேருந்து எடுத்து வெளியே வச்சு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அது வந்து இங்கே வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சுருக்கேங்க. இது வந்து சாமிக்கு போடுற ஃப்ளவர்ஸ் தான். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டிலே பார்த்திங்கன்னா ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர்ஸ் இருக்குது. இருந்தாலும் எனக்கு சாமிக்கு ரோஜா பூ போடுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் செரி டொமேட்டோஸும் கிவியும் வச்சுருக்கேன். செரி டொமேட்டோஸ் வந்து சாலட் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிற எம்டி ஸ்பேஸ், இதுக்கு கீழே இருக்க எம்டி ஸ்பேஸ் வந்து லெஃப்ட் ஓவர் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிப்பேங்க. ரேராக தான் வந்து லெஃப்ட் ஓவர் எல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் இந்த பேஸ்கெட்டில் வந்து கட் பண்ண ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா போட்டு வச்சுப்பேன். தெரிகிற மாதிரி இன்றைக்கே யூஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக. வெளியே வச்சேன் அப்படின்னா அந்த குட்டி குட்டி பூச்சியெல்லாம் வருது இல்லையா, ஸோ அதனால இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். ஆனியன்ஸ் வந்து எப்போவுமே கட் பண்ண உடனே கன்சியூம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. நான் வந்து தோசை தவாக்கு ரப் பண்ணுறதுக்கு ஹாஃப் கட் பண்ணிவிட்டு ஹாஃப் ரிமைனிங் இருக்குது, அதை ஈவினிங் வந்து யூஸ் பண்ணிடுவேன். இதுக்கு கீழே வந்து தோசை பேட்டர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே இருக்க பாக்ஸில் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. வெஜிடபிள்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு நான் பாலித்தீன் பேக்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் நெட் பேக்ஸுமே வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். அதில் எல்லாம் வந்து வெஜிடபிள்ஸ் சீக்கிரமாக வாடி போகிற மாதிரி இருக்குது. ஸோ நான் பாலித்தீன் பேக்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பொட்டேட்டோ, ஆனியன் அந்த மாதிரி வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து மஸ்க் மெலன்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான் வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருக்கேங்க. டொமேட்டோலாம் எப்போவுமே நான் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன். அதெல்லாம் வந்து வெளியே தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ இது தாங்க என்னோடய ஃப்ரிட்ஜ் டூர். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக தான் வந்து நான் ஸ்பெஷலாக ஷூட் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்துட்டு உங்களை பார்க்குறேன். டில் தென் டேக் கேர். பை.